வா வா வா. ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் இன்டோர் ஏசி நம்ம வீட்லேயே எப்படி ரிப்பேர் பண்ணுறதா பார்க்க போவோம். அதாவது நம்ம சர்வீஸ்லாம் ஆள் கூப்பிட்டு அது ஒரு 300 400 வந்து இது நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்த போகிறோம். அதுதான் நம்ம இன்டோர் வீட்டு க்ளீன் பண்ண போகிறோம். அதோட கண்டிஷனை இப்போ இருக்கிற கண்டிஷனாக பாருங்கள். அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணவொன்னே இன்னொரு இருக்கிற கண்டிஷனாக பாருங்கள். இது கூலிங் டெஸ்ட் பண்ணுறதுக்காக என்கிட்ட அந்த இது இல்லை. நீங்கள் அந்த கண்டிஷனை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்டோர் பாருங்கள். இன்டோரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு எவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே நம்ம வீடு தான், அதான் ஒரு மாதமாக க்ளீன் பண்ணல. இப்போ எந்த அளவுக்கு டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் நான் வீடியோவில் பேசுகிறேன், கிளியராக எடுத்துக்கோம். நான் பேச போகிறதில்ல. வெளியே ஹரிஷ், இந்த வேக்கம் மிஷினை வச்சு ब्रश எடுத்துறோம். இது வெளியில் காய் போட்டுருணும். வெயில ஆயிடுச்சு.
முடிச்சிட்டாண்டா.